ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துட்டிங்கன்னா தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி பஜ்ஜி தான் குழம்பு. நேற்று நான் சண்டே ஹெவி ஃபுட்டுன்றனால. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒயிட் ரைஸ், ரசம், மீன் குழம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை. இங்கே பாருங்கள், காலையிலே எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை டிஃபனுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறக்காக. இதில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா லெமன் ஊறுகாய்க்காக கட் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் போடும் போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் எப்படி லெமன் ஊறுகாய் தாளிப்பீங்கன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் தக்காளி பஜ்ஜி யாருக்கு பிடிக்குங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.